இந்த சரிபடிகள் நடந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அடுத்த முறை தேர்தல்ல அடுத்த முறை அரசாங்கத்துல ஒரு சரியான அரசாங்கத்தை அமைச்சு சரியான ஒரு நிலைப்பாட்டுல தமிழ் மக்களுக்கான ஒரு சேவையை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்ப என்ன பதவியிலிருந்து இப்ப நீங்க எனக்காண்டி பலர் கலைத்திருக்கிறார்கள். இரண்டாவது உள்துறை அமைச்சரா இருந்த என்ன பதவியிலிருந்து தூக்கி இருக்கணும் எனக்கு அந்த அமைச்சில் என்ன அதை பற்றி நான் கவலைப்பட இல்லை. அதே உருத்திரகுமார் தான் என்னை பிறகு நாடு கடந்த அரசாங்கத்தாலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற சீனோட்டு ஸ்ரீலங்கா என்ற அதாவது ஸ்ரீலங்காவை புறக்கணிப்போம் என்ற வேலை திட்டத்தை என்னிடம் தந்து இந்த வேலையை நீங்கள் தான் செய்வீங்கள் என்று சொல்லி அவர் சர்வதேச ரீதியாக எல்லா இடத்திலேயும் எல்லா மீடியாவிலேயும் அவர் சொல்லி இருக்கிறார். நாளிங்கம் பாலச்சந்திரன் அவர்கள் திறம்பட இந்த வேலையை செய்வார். அவர் நாடு கடந்த அரசாங்கத்தின் முக்கிய விரும்பி நலன் விரும்பி என்றதையும் அவர் பகிரங்கமாக தன்னுடைய வீடியோ தொலைக்காட்சி இதுகளில் பேட்டிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். அதுபடியால் இந்த உருத்திரகுமார் பிழையானவர் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னன்னு சொன்னால் என்னுடைய அமைச்சை தூக்கினார் என்றது வேற, என்னுடைய அமைச்சே இல்லை என்று சொன்னது வேற, அமைச்சர் பதவியை எடுத்தார் என்றது வேற. நான் இந்த நாடு கடந்த அரசாங்கத்துக்கு அமைச்சு பதவியோ அமைச்சரோ அல்லது அந்த அமைச்சகமோ வேற இல்லை. தமிழ் மக்களின் நலன், அதாவது தமிழ் மக்களுக்கான நலன்ல இவர் அக்கறையா இருக்கிறாரோ அவரை நியமிப்பதுதான் அவருடைய நோக்கமா இருந்ததை ஒழிய அதுபடியால் இந்த விஷயத்துல நான் கூடியே கவலைப்படாத நேரத்துல கூடி ஏனென்றால் எனக்கு தேவை தமிழீழமா மலர வேணும். தமிழீழம் நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற அதாவது தாயகத்தில தமிழீழ நிழல் அரசாங்கத்தை அளித்த இந்த சிங்களத்துக்கு நாங்கள் பதிலடி கொடுப்பதற்காக 2010 மே மாதம் 2 தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று 2010 18 நாங்கள் வீலடெல்வியாவில் போய் தமிழீழ அரசாங்கத்தை அங்குரார்ப்பணம் செய்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு மிகவும் சிறந்த ஒரு அம்சமாகத்தான் இருந்தது. அதுல உருத்திரகுமார் புலவுறாரா அது யாரு புலவுறார்களா என்றது இல்ல. உருத்திரகுமார் இந்த சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். அமெரிக்காவில இருந்து நாங்கள் ஒரு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை நிழல் அரசாங்கத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் அளித்திருந்தாலும் நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற மக்கள் ஒரு நெல் அரசாங்கத்தை ஒரு டயஸ்போரா ஒரு மாதிரி அரசாங்கத்தை நாங்கள் இன்று அமெரிக்காவில் அங்குரார்ப்பணிக்கிறோம் என்ற செய்தியை அவர் உலகத்துக்கு சொல்லி இருக்கிறார். அதுபடியால் அந்த செய்தியை சொன்ன உருத்திரகுமாரை நாங்க மறக்கக்கூடாது. அவர் சில பிழைகளை விட்டிருக்கலாம், அவர் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. எந்த மனிதரும் பிழைகள் விடுவது பழக்கம், தெரியாமல் செய்வது பழக்கம். ஆனபடியால் இந்த பிழைகளை விட்டிருந்தாலும் கூட இந்த உருத்திரகுமார் என்ற அந்த நபர் அதாவது விஸ்வநாதனுடைய மகன் ஆகிய இருக்கின்ற உருத்திரகுமார் அவர்கள் நான் ஒரு செய்தியை சர்வதேசத்தை சொல்லியிருக்கிறேன், துணிச்சலாக சொல்லியிருக்கிறேன். ஒரு இளம் ஒரு தம்பதிகள் 2 குழந்தைகள் சின்ன குழந்தைகளை பெற்றெடுத்த அவர் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் பார்த்து கொண்டு தான் அமெரிக்காவில் சுதந்திரமாக சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் துணிந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவிலே இந்த வல்லரசு நாடு உலகத்தையே ஆட்சி படைக்கின்ற அந்த வல்லரசு நாட்டிலே இருந்து கொண்டு அவர் தமிழீழம்தான் தனக்கு தேவை, தமிழீழத்தை நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், தமிழீழ தேசிய கொடியை அங்கு ஏற்றி தமிழீழ தேசிய கொடி கீழே நின்று கொண்டு அந்த இதை பிரகடனப்படுத்துறார் என்று அதை விட ஒரு துணிச்சல் இந்த உலகத்தில் எவருக்குமே இருந்திருக்காது. இன்றைக்கு துணிச்சல் உள்ளவர்கள் மிக மிக குறைவானவர்கள் தான் இருக்கிறார்கள் உலகத்திலே. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில உருத்திரகுமார் துணிச்சலாக அந்த சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். அவருடைய நிர்வாகத்துல சில பிழைகள் இருந்திருக்கலாம், அது அவருடைய பிழை அல்ல, அது அவர் சர்வதேச ரீதியாக ஆட்களை எடுத்தபடியால் சில நாடுகளில் இருந்து போறவர்களை பொறுத்தது. இன்றைக்கு பாத்தீங்களா என்று சொன்னா உங்களுக்கு சரியான ஒரு உதாரணமே கொஞ்சம் முந்தையா நடந்தது. பாத்தீங்களா ஒரு தேர்தல் ஆணையாளர், ஒரு சாதாரண தேர்தல் ஆணையாளராக இருக்கக்கூடியவரே உங்களுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல முடியாத நிலையில இருக்கிறார் என்று சொன்னார். இந்த பெரிய இவ்வளவு 1000 மக்கள் அவரை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அவர் தனித்து நின்று தனி மனிதனாக நின்று இன்றைக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா அதுவும் ஒரு சாதிக்கக்கூடிய மனுஷன் சாதிப்பார் என்ற நம்பிக்கையில தான் நான் தொடர்ந்து அதற்கு ஆதரவா இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பதவி பறிக்கப்பட்டாலும் என்னுடைய அமைச்சு எடுக்கப்பட்டாலும் நான் தொடர்ந்து அந்த நாடு கடந்த அரசாங்கத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் என்றதுக்காகத்தான் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுறேன் என்று சொன்னால் இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்பது உருத்திரகுமாரனுக்குரியதல்ல, இது பாலச்சந்திரனுக்குரியதல்ல, இது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுக்கான ஒரு அமைப்பு. அரசாங்கம் சர்வதேசத்தை தெரியப்பட வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் அல்ல, என்னுடைய பேர பிள்ளைகள் அல்ல, என்னுடைய கூட்ட பிள்ளை
பிள்ளைகள் காலத்திலாவது எங்களுக்கு தமிழீழ அரசாங்கம் அமையணும் என்ற ஒரு சிந்தனை நோக்கத்தோடு தான் இந்த நாடு கடந்த அரசாங்கத்தில் நாங்கள் அங்கத்தவர்களாக வந்திருக்கிறோமே ஒழிய வேறு எந்த நோக்கம் இல்லை. உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட வேண்டும். உங்களுடைய விமர்சனங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதிலே அலசி ஆராய்கிறோம். இதிலே பிளவிட்டவர்கள் யாராவது பிளவிட்டு இருந்தால், நாடு கடந்த அரசாங்கத்திலிருந்து யாராவது பிளவிட்டு இருந்தால் இவன் உருத்ரகுமார் பிளவிட்டு இருந்தாலும் சரி, சுதன்ராஜ் பிளவிட்டு இருந்தாலும் சரி, இது சிவா இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தை நடத்துகிறவர் பிளவிட்டு இருந்தாலும் சரி, எல்லாரும் தங்களுடைய நிலைகளை உணர்ந்து இந்த தமிழீழம் அமைவதற்காக எல்லாரும் பாடுபடணும், ஒரு குடையின் கீழே வரணும் என்றதான் எங்களுடைய நோக்கமே ஒழிய நாங்கள் யாரும் பகையாளிகள் அல்ல. எங்களுடைய சுவா சொன்னது மாதிரி அடுக்கி கொண்டு போனால் எங்களுடைய பிரதமர் இப்படி எல்லாம் செய்தபடியால் அது பிழை என்று சொல்லி நானும் அவரை போலே நானும் இருந்திருந்தால் இந்த அரசாங்கத்தை கொண்டு வர முடியாது. என்று சொன்னால் அவருடைய சுவாபம் அப்படி பிளவிட்டவர் பிளதான் என்றதை சரியான முறையில கருத்து உருவாக்குவர்கள் சொல்லி இருக்கிறார். நான் பிளவிட்டவர்கள் பிழையா இருந்தாலும் அவர்கள் திருந்துவதற்கு இடம் இருக்கிறது என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். எங்களில் எட்டப்பர்கள் இல்லையா, எங்களில் துரோகிகள் இல்லையா, கருணா போன்றவர்கள் எல்லாம் எம்மிடத்திலே இருக்கவில்லையா, எங்களது தமிழீழ விடுதலை போராட்டத்தை அவர்கள் அழிக்கவில்லையா? ஆனால் அப்படி இருந்தும் தமிழீழ விடுதலை போராட்டம் தொடர்ந்து நடக்கவில்லையா? ஆகவேதான் சொல்லுகிறேன், தமிழீழ நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தொடர்ந்து இருக்க வேண்டும். அதில் பிரதமராக வருகிற எவராக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும். இன்றைய சூழலில், இன்றைய நிலையில், இன்றைய யதார்த்தத்தில திரு உருத்ரகுமாரனை தவிர வேறு ஒரு சிறந்தவர் ஒருத்தரும் பிரதமராக ஆவதற்கான தகுதிகள் இல்லை என்பதை நான் சொல்லுகிறேனே ஒழிய அதை விட எத்தனையோ பேர் இருப்பார்கள். ஆனா அப்படியானவர்கள் முன் வருவார்களா என்றதுதான் இந்த பிரச்சனை. முன்வந்து நின்று இன்று மக்களுக்கு முன்னாலே துணிச்சலோட எந்த நாட்டிலே எந்த இதிலேயும் துணிச்சலோட தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது சவேந்திர சில்வா என்று சொல்லி எங்களுடைய தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமா அழித்து அமெரிக்காவிலே அவர் தூதுவராக இருக்கிறார், பாதுகாப்பு சபையிலே அங்கத்தவராகவும் தூதுவராகவும் இருக்கிறார். அவருக்கும் இவருடைய வீட்டுக்கும் கிட்டத்தட்ட 5 மைல்கள் தான் இருக்கும். அப்படி இருந்தும் இந்த உருத்ரகுமார் என்ற சட்டத்தனியாக தனக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் சட்டத்தனியாக நடந்து பிரிஞ்சு தன்னுடைய வேலைகளை கணிக்கிறாரு செய்கிறார் என்று சொன்னா அவரை போல ஒரு உத்தமர் உலகத்துல காணலுமான்றதுதான் ஒரு கேள்வி. அப்படிப்பட்டவர் சில பிள்ளைகளை விட்டிருந்தால் அதைகளை மன்னித்து அவரை திருத்துவதற்கான சில வேலை திட்டங்களை நாங்கள் செய்து அவர் திருந்தி நல்ல ஒரு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய அவா. ஆனபடியால் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுக்கு தேவை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி மைந்தன், உங்களுடைய கருத்துக்களை நான் உள்வாங்க விரும்புகிறேன். நன்றி. மிகவும் நன்றி ஐயா. மிகவும் இதுல நாளைய தலைப்பு செய்தியாக ஒரு செய்தியை தந்து விடுறதுல நான் நாளை பிரச்சரிக்கிறோம். நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து மிக முக்கியமான விஷயம் நமக்கும் கிடைக்கப்பட்டது. அதை நினைவுபடுத்தியதுக்கு மிக நன்றி கூறிக்கொள்கிறோம். ஆமா, நீங்கள் அந்த நலன் சங்கம் பல தெரிந்து சென்ற போதும் மேலும் அந்த நாடு அரசாங்கம் முடியாம கட்டி காத்து அந்த கடந்த தவறுகளை திருத்தப்பட்டு அவர்கள் திருந்தியவர்களாக மீண்டும் முனைந்து இந்த நலன் கட்டி காக்கப்படும். இதுதான் அந்த கருத்தை வரவேற்கும். இதுதான் எங்களுக்கு தேவையா? தமிழ விடுதலை புலிகள் எங்களோட தமது போராட்டத்தில் ஒரு உலகம் சொல்லாது. நீங்க ஒரு வன்முறை தாங்கி ஒரு ஆயுதப்பொருள் நீங்க 7ஆம் முறைக்கு மாற்றப்படணும் ஒரு குற்றச்சாட்டு. 2வது உங்களோட நினைவுகளை பிரிந்து சென்று அவர் அரசாங்க போராடுகள் அந்த துணை குழுக்களை அதாவது ஒட்டுக்குழுக்கள் சொல்லப்படுகிற பராமரிப்பில் சொல்லப்படுற துணை குழுக்களை முதலெடுத்து வாரங்கள் பேசுங்கள். அப்பொழுது நாங்கள் வெளிநாடு பயன்படுத்த வச்சிருந்தோம். மாற்று கருத்து இல்லை. அந்த புத்த பணிகள் திருத்தப்பட்டு ஒரு விளக்கம் விளக்கப்பட்டு ஒரு விளக்கத்தை இசைந்து போகக்கூடிய ஒருவராக பிரதமராக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த இசைவாக்கத்துக்கு வேற்றவராக இவர்கள் செய்த தவறுகளை உலக பேட்டி திருத்தப்பட்டு இவர்களை மீண்டும் முயற்சிக்கொண்டு மிக முக்கியமாக சுகாதார சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த ஒன்றிய அமைச்சு மறைக்கப்பட்ட காலப்பகுதியில் அதாவது அந்த கல்லூரியோட சமூகம் தொடர்பாக நேரடியாக தொடர்பு மேற்கொண்ட ஒரு பலமுறை மேற்கொண்ட பொழுதும் ஒரே ஒரு முறை மிக தெளிவாக சொல்லியிருந்தார். தற்பொழுது என்னால் எந்த கருத்தும் கூற முடியாமல் இருக்கிறது, கொஞ்சம் கருத்து பெறுங்கள் என்று மிகவும் லாபமாக சொல்லிவிட்டு அதற்கு அவர் நேரடியாக பாதளிக்க வரவில்லை. பின்னரான காலப்பகுதியில் பல்வேறு விடயங்களை தெரிவித்திருந்தது. அதேபோல் சாந்தியாளர்கள் விதமாக தெரிவித்திருந்தார்கள். இளைஞர் சொல்லிக் கொள்கிறோம் அதாவது அவர் செய்பவர்களை அளிக்கப்பட தேவநாளையால் போன்ற இருக்கின்ற பொழுது ஊடகங்களுடன் நட்பு முறையில் விவாதம் செய்யாதவர்கள் அந்த அரசாங்கத்துக்கு அவருக்கு தேவையில்லை. ஊடகங்களோடு நல்ல முறையில் விவாதம் செய்யாதவர்கள் மக்கள் மத்தியில் செல்வது கடினம்.
ஊடகங்களை பயக்கின்ற 20 அமைச்சர் மெம்பர் உறுப்பினர்கள் மக்கள் மத்தியில் செல்வது கடினம், அதாவது சுகரிக்கப்படுவதாக மாற்றம் வருவது இது வரலாற்று ரீதியான உண்மை அரசாங்கங்களை காட்ட முடியும். இதனால் மீண்டும் குறிக்கோள் நாடாளுமன்ற சங்கத்தை உறுதி சிறக்க வேண்டிய நோக்கம் அல்ல. இதை எவ்வளவு பலப்படுத்த முடியும், எப்படி முன்னோக்கி நடத்த முடியும்? எனவே சுபா அவர்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் நினைக்கிறேன் பாலச்சந்திரன் தனது கருத்தை முன்வைத்தாலும் கூட இதுக்கு கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் இதுக்குரிய விளக்கங்களை செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இதை நாங்கள் வற்புறுத்தவில்லை, ஆனால் வைக்கப்பட்டுள்ள அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உரிய தீர்வினை அவர் வழங்க வேண்டும் அல்லது அவர் மீது மேலும் எதிர்வரும் காலங்களில் சில நகர்வுகள் நடைபெற்றால் அந்த வேளையில் இந்த சம்பவம் இணைகின்ற பொழுது மேலும் அவரை பலவீனப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். எனவே மிகவும் புத்திசாதனியமான சட்ட நுட்பங்கள் தெரிஞ்ச மிகவும் ராஜதந்திரமாக செயல்படக்கூடிய பிரதமர் இதுக்கான பதிலை வழங்குவார் அல்லது அதுக்குரிய அறிக்கை விடுவார் அல்லது மின்னஞ்சல் ஊடாக தனது கருத்தினை பரிமாறுவார் என நாங்கள் நம்புகிறோம். எனவே சிவா அவர்கள் மேற்கொண்டு யாராவது இணைந்திருந்தால் இது தொடர்பான கருத்துக்கள் அல்லது மேலும் நடந்த சமயம் தொடர்பான கருத்துக்கள் இந்த தேர்தல் தொடர்பான கருத்துக்கள் இவ்விதம் இருக்கும் என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை முன்வைங்க. இந்த வகையில் திரு பாலச்சந்திரன் அவர்கள் கூறியது கொஞ்சம் நாங்கள் சற்று நோக்க வேண்டியிருக்கிறது. என்றால் இதிலே நான் நினைக்கிறேன் இங்கு வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஒட்டுமொத்தமாக நேற்று டாக்டர் கலாநிதி ராம் சிவலிங்கம் அவர்கள் முன்வைத்த கருத்திலே பார்ப்பீர்களானால் ஒரு குற்றமிழைத்தவன் தொடர்ந்து குற்றமிழைத்து கொண்டு இருக்க அதை கண்டும் காணாது போல் இருப்பது பாரிய குற்றம். இந்த வகையில் பிரதமர் இங்கே குற்றங்கள் சுட்டிக்காட்டப்படும் போது உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்தும் அவர்களை மூடி மறைத்து சில விஷயங்களை உடனுக்குடன் சரியான தீர்வு காணப்படாவிட்டபடியால் தான் இது அடுக்கிக் கொண்டே போகப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே அதை சரியாக பிரதமர் தனது ஆளுமையை ஒரு வலிமையான ஒரு அரசாக இதை நிறுவியிருந்தால் இது வலிமையோடு சொல்லிருக்கும். இது பலவீனமான ஒரு அரசாக நிறுவப்பட்டபடியால் தான் இவரது பலவீனம்தான்